ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, டைலர்ஸை வந்து வாண்டடில் இருக்காங்க. டைலர்ஸ், அப்புறம் ஐனர், இதெல்லாமே வாண்டடு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து ஆஃபீஸோட அட்ரஸ்ஸு. எந்த ஏரியா? ஆவடியில் இருக்குது. இது வந்து ஏரியா நேம். சாரோட ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர்லாம் தரேன். நம்ம இப்போ வந்து கார்மெண்ட்ஸில் போய் பார்க்கலாம். எத்தனை மிஷின், எல்லாமே ஸ்பெஷல் மிஷினாக வச்சுருக்கிறாரு. டைலர்ஸ் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா வாங்க, உங்களுக்கு நல்லா வந்து ஒரு பெனிஃபிட்டு. வீடு பக்கத்தில் இருக்கிறவங்க, இந்த ஏரியாவில் வீடு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் நிறைய வாண்டடான ஏரியா. ஈஸியாக நம்ம வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள் லொக்கேஷனு. நேராக உள்ளே போகிறோம். இது வந்து கட்டிங் செக்ஷன். இது கட்டிங் செக்ஷனு. இது வந்து ஐனிங் இங்கே பார்த்தீங்கன்னா காஜா பட்டன் ரெண்டுமே எலக்ட்ரானிக், எல்லாமே நியூ தான். வேணும்னா நீங்கள் நியூ, ஓல்டு மிஷின்லாம் கிடையாது. நம்மகிட்ட வந்து ஓல்டு மிஷின் இல்லாமல் எல்லாமே நியூவாக இருக்கிறதுனால த்ரெட் கட்டிங் இஷ்யூ எதுவுமே இருக்காது. எல்லாமே ஜாக்கில் வாங்கி போட்டுருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து லாக் டைப் எல்லாமே செயின் டைப் சொல்லுவாங்க. உள்ளே வந்து முறுக்கள் விடுற மாதிரி இதுவும் இருக்குது. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் சர்வோ மோட்டர் காஜாவும் இருக்குது. அது இல்லாமல் ஸ்விங்க்காக நம்ம ஒரு யூனிட்டே, பெரிய யூனிட்டே இருக்குவாங்க. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய யூனிட் பாருங்கள். நல்ல பெரிய யூனிட்டு. நல்லா எல்லாமே பார்த்திங்கன்னா பழைய மிஷின், எதுவுமே பழைய மிஷின் கிடையாது. எல்லாமே நியூ மிஷின். வந்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக தைக்கலாம். நல்லா ப்ரொடக்ஷன் எடுத்து நல்லா சம்பாதிக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம் காய்ஸ். வணக்கம் அனைவருக்கும். இது வந்து இன்டோ அட்டனோட கார்மெண்ட்ஸோட ஓனர்கிட்ட பேசுகிறோம். நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரமாக வீடியோ தரல. நான் அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி வீடியோ வாங்கியிருக்கிறேன். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கார்மெண்ட்ஸ் டைலர் வாண்டடாக இருக்கிறவங்களுக்கு வந்து சார் ஹெல்ப் பண்ணுறாரு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏ கிரேட் டைலராக இல்லை பி கிரேட் டைலராக இருந்தாலும் சரி, ஹெல்ப்பராக இருந்தாலும் சரி, காஜ் ஆப்ரேட்டர், பட்டன் ஆப்ரேட்டர் இருந்தாலும் சரி, சாரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். அவர் வந்து நிறைய ஜாப் வேக்கன்ட் உங்களுக்கு தருவார். சார் வணக்கம் சார். உங்கள் குட் நேம்? இர்ஃபான் பாஷா மாஸ்டர். சார், இப்போ உங்களுக்கு வந்து என்ன கிரேட் டைலர்ஸு, என்னென்ன வாண்டடாக இங்கே வந்து நல்ல குவாலிட்டியாக தைக்கிறதுக்கு ஆள் டைலர். ஓகே. சிங்கிள் நீடில் ட்ரிம்மர் கட்டு. ஓகே. புது மிஷின், நியூ மிஷின் தான். ஆமாம், பார்த்தேன். எல்லாருக்காக நீங்கள், ஏன்னா டைலர் மெயினாக வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வந்து நியூ மிஷின் தான் சந்தோஷமாக வந்து தைப்பாங்க. குவாலிட்டி எனக்கு அந்த ஏற்ற மாதிரி நானும் குவாலிட்டி வாங்க முடியும் அவங்களாண்ட. கண்டிப்பாக நியூ மிஷின் தான் நானும் வாங்க முடியும். அதனால் நியூ மிஷின் போட்டுருக்கு எல்லாமே. சரி. அது வந்து டைலர் தேவை, ஃபுல் ஃபினிஷிங் தைக்கிற டைலர் தேவை. அண்ட் காஜா பட்டன் நியூ மிஷின் தான். ஓகே. அதுவும் காஜா பட்டனுக்கு ஆள் தேவை. ஓகே. இது வேணும், நம்ம ஃபீடோ ஃபார்ம் கன்சாய். அந்த ஆப்ரேட்டரும் வேணும். அந்த ஆப்ரேட்டர் வேணும். நம்ம லொகேஷன் எங்கே சார் சொல்ல கரெக்டாக? நம்ம லொகேஷன் வந்து நியூ வெள்ளானூர். வேல்டெக் பாரிங் நகர் பஸ் ஸ்டாண்ட் இறங்கணும்னா ஒரு 5 நிமிஷம் பக்கத்தில். அப்போ 5 மீட்டர் 10 மீட்டர் இருக்கும். அவ்வளோதான். ஓகே. பக்கத்தில் இறங்கணும்னா நம்ம சிட்டி யூனியன் பேங்க் இருக்குது. சிட்டி யூனியன் பேங்க் கீழே தான் நம்ம. ஓகே. அதாவது இது வந்து சென்னைக்குள்ளங்க. சென்னையில் வேல்டெக் காலேஜ் போகிற வழியில் இங்கேருந்து நிறைய பேர் ரொம்ப லாங்காக போகிறீங்க. அவங்களுக்காக ஈஸியான ஒரு மெத்தட். டக்குன்னு இறங்கி நீங்கள் கார்மெண்ட்ஸ் ஈஸியாக வரலாம். டைம் ஈஸியாக சேவ் ஆகும். இங்கே லோக்கலில் இருக்கிற கண்டிப்பாக நீங்கள் வாங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஹெல்ப்பர்லேருந்து டைலர்லேருந்து எல்லாமே வாண்டடில் இருக்கிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சேலரி, பெண்களுக்கு முன்னுரிமை தராரு. நீங்கள் வந்து நம்மகிட்ட வந்து எல்லாம் ஸ்பெஷல் மிஷின் தான் இருக்குது. A to Bலேருந்து 100% எல்லாமே ஸ்பெஷல். எல்லாமே கட்டிங் மாஸ்டர் தேவை. கட்டிங் மாஸ்டருமா? கட்டிங் மாஸ்டரா? கட்டிங் மாஸ்டர் ஒப்புத்துக்கு வேணும். ஓகே. நல்ல மாஸ்டராக வேணும். நல்லா கோட் செட்டிங் பண்ணி நல்லா பண்ணுறேன். இல்லை மாஸ்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது கோட்டுக்கு தனியாக இருக்கிறாங்க, கார்மெண்ட்டு தைக்கிறவங்க தனியாக இருக்கிறாங்க, லெதருக்கு தனியாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து காட்டன் கார்மெண்ட்ஸ்க்கு. ஓகே, தேங்க்யூ. இன்ஷால்லா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஷேர் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டாலும் போட்டாங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஐடியா வரும். உங்களுக்கு உங்கள் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். என்னோட நம்பர் 8807883357. ஓகே. இந்த வீடியோ ரன் ஆகும் போது மேலே வந்து நம்ம போட்டுக்கலாம் சார். நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். நிறைய பேர் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கும்போது ரொம்ப லாங்காக போவாங்க, வேலைக்கு போக முடியாது. நிறைய பேர் வேலைக்கு போக முடியாமல் கஷ்டப்படுவாங்க, தூரமாக இருக்கனால. இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றி சார் இந்த வீடியோ கொடுத்ததுக்கு.